காஸ்டிஸ்ட் வந்து எப்படி ஒரு மென்டாலிட்டி இருக்கிறாங்க. அண்ட் முக்கியமா இந்த என்கவுண்டர் பத்தி வரும்போது மேல்தட்டு மக்கள் வந்து என்கவுண்டர்ல அடிபடுறதை விட நம்ம நம்ம சாமானிய மக்கள் வந்து பயங்கரமா அதுல அடிபடுறாங்கன்றத காமிச்சிருப்பாரு. அப்போ நான் அது யாருன்னு மென்ஷன் பண்ணல, பட் ஒரு அந்த விக்டிம் இல்ல, அது வந்து அஃபெண்டர்னு சொல்லி ஃப்ரேம் பண்ண ஒரு அஃபெண்டரோட ஃப்ரெண்டு சொல்ற டைலாகா இருக்கட்டும், நின்றுட்டு இருப்பாரு. அண்ட் ஒரு போலீஸ் என்ன சொல்வாரு, இவங்களெல்லாம் வந்து ஒழுங்கா விசாரிக்கணும், இவங்க வந்து ஸ்லம் ஏரியால இருந்து வந்த பசங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, அப்ப என்ன, அப்ப மாடி வீட்டுல இருக்கிறவன விசாரிக்க மாட்டியா அப்படின்னு கேட்கறது ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் அதே மாதிரி அந்த அவர் ஒரு எலீட்டா காமிச்சிருப்பாங்க அந்த ஒரு போலீஸ. ஈவன் த வே ஹி டாக்ஸ், அவரோட சிந்தனை எல்லாமே எலிட்டிசம் நோக்கி போகும். அப்படி போகும்போது அவர் என்ன சொல்வாரு, முதல்ல போலீஸ்க்கு வந்து அவன்லாம் கிடையாது, எல்லாருமே சமம் தான், நீ நான் ஜட்ஜ்மெண்டல் ஆட்டிடியூடோட தான் ஒருத்தவனை அணுகணும், அப்பதான் வந்து யூ கேன் ஃபைண்ட் வாட் இட் இஸ் ஆஸ் இட் இஸ் அப்படின்ற மாதிரி.